பேட்டா அப்பாவுக்கு ஒரு ஒரு அண்ணன் கிஃப்ட்டு கொடுத்தாங்க. அது என்ன அன்பாக்ஸ் பண்ணி பார்த்துருவோமா? அந்த அண்ணன் பேர் வியாஸ், 8th ஸ்டாண்டர்டு. இன்னொன்று இருக்குது, ரெண்டையுமே எடுக்கிறேன். கிஃப்ட்டு அப்பா கொடுத்தாங்க. என்னன்னு பாப்பா, ஓப்பன் பண்ண. தம்பி ஓப்பன் பண்ணிட்டோம். ஆமாம், அது என்னன்னு தெரியல, ஏதோ பாட்டில்னு சொன்னான். ஓப்பன் பண்ண பேட்டா. குட்டியை தம்பி ஓப்பன் பண்ணிட்டோம். உள்ளே என்ன இருக்குன்னு பாரு. உனக்கு எதாவது செட் ஆகுனா நீ வச்சுக்க. கோகுல தம்பி பிரிக்கிட்டான். தம்பியே பிரிக்கிட்டான். என்ன கிஃப்ட்டுன்னு தெரில. ஓப்பன் பண்ண குட்டி. பாக்ஸாக இருந்தால் நீ எடுத்துக்க, பேனாவாக இருந்தாலும் நீ எடுத்துக்க, வேறு என்னவாக இருந்தாலும் நீ எடுத்துக்க. ஸ்டிக்கரா? ஸ்டிக்கர் நல்லா ஒட்டியிருக்காப்புல. எந்த இடத்துல ஓப்பன் தெரியலையே. குட்டி இங்கே எடு. சரியான பெஸ்ட்டாக போட்டிருக்காப்புலையே வியாசே. வேறு லெவல் பண்ணியிருக்கடா. ஸ்டூடெண்ட் தான். குட்டி வேறு வழியே இல்லை, சிசர் தான் ஒரே வழி. இந்தா குட்டி சிசரை புரி. உட்காரு, நல்லா உட்காரு. பார்த்து பார்த்து கூட அப்பா பிடிச்சிக்கிறேன், கையில் கிழிச்சிடும். ஏதோ ஒரு ஓரமாக விட்டு குட்டி உள்ளே விட்டு ஒரு நிமிஷம் குட்டி. இந்த பக்கம் இல்லை, வேறு பக்கம் விட்டுவோம். இந்த கேப்பில் விட்டு குட்டி. கரெக்டாக அதில் உள்ளே விடு. ஃபஸ்ட்டு உள்ளே விட்டுரு. இப்போ விட்டு, இப்போ வெட்டு பேட்டா, வெட்டே வா. அவ்வளோதான் பேட்டா, லைனை பிடிச்சிட்டான்டா பேட்டா. இப்போ கையை வச்சு பிரிச்சிடலாம். போதும் போதும், வெட்டியாச்சு குட்டி. என்ன பிரிச்சா வந்துடும். புரி. வருதா என்னன்னு பாரு. என்னன்னு பாரு, ஜாமெட்ரி பாக்ஸா இல்லை பெண்ணா? பெண்ணா? சரி சரி, பெண்ணா நீ வச்சுக்க. இப்போ தம்பி தான் பிரிக்கணும். அன்பாக்ஸு வட்டாப்பர் தான் பண்ணணும். எடுக்குட்டி ஃபேமிலின்னு போட்டிருக்கு பேட்டா. காஸ்ட்லி பெண்ணு போலக்கு பேட்டா. இங்கு பண்ணனா அப்பா வச்சுக்கிறேன். லெட்டு பண்ணா உனக்கு கொடுத்துடலாம். இங்கு பண்ணா உனக்கு இன்னும் வயசு பத்தாது. வெட்டுக்குட்டி. பொறு. மேலே எடு பேட்டா, மேலே எடு. சிசர் வச்சு வெட்டினா வெட்டிக்க. அந்த கேப்பில் வெட்டணும். அங்கேயும் பேஸ்ட் போட்டிருக்கானா? வேறு லெவல் பண்ணியிருக்கான்டா. இந்த கேப்பில் விடு குட்டி. இந்த கேப்பில் ஃபஸ்ட்டு விடு. ஒன்றா இப்போ வெட்டு. அவ்வளோதான்டா, சூப்பராக வெட்டினா பேட்டா. எடு பூரா எடுக்கணும். இப்போ அப்பா ஒரு மாடல் வச்சுருக்கேன். எங்கே அது? இங்கே ஒரு பேனா இருக்குது பாரு, அங்கிட்ட ஒரு பேனா இருக்குது பாரு. அதே மாடல் எடுத்துருக்கேன். நான் ஒரு ரெட்டு வச்சுருந்தேன் தெரியுமா? கரெக்ஷன் பண்ண இப்போ ஒரு பேனா வச்சுருந்தேன். இந்தா இது வச்சு பார்ப்பா. இது ஒரே கம்பெனியான்னு பார்ப்போம். ஒரே கம்பெனி தான் பேட்டா. இது கேம்லின் தான். ஒரே கம்பெனி தானே. பிளாக்கு, இது ப்ரௌன் மாதிரி தான் இருக்குது. அதான் ரெட்டு தான் இங்கே தான் யூஸ் பண்ணுறேன். டார்க் ரெட்டு. பரவாயில்ல, இது நல்லா இருக்கு பேட்டா. இது அப்பா தான். ஓப்பன் பண்ணு. அனைமா இங்கு பாட்டிலாக இருக்கும். ஒரே அண்ணன் தான் கொடுத்தாங்க. 8th படிக்கிறாங்க. ரெண்டுமே அப்பாவுக்குன்னு கொடுத்தாங்க. என்ன இருக்குன்னு பார்ப்போம். நானா? ஆமாம், 8th பாடம் என்ன, இங்கிலீஷ் பாடம் என்ன பசங்க படிக்கிறாங்களோ அதான் நானும் படிக்கிறேன். நீயே
இதில் என்ன இருக்குன்னு பார்ப்போம் ஃபஸ்ட்டு. ஆ பார்த்துட்டு உனக்கு செட் ஆனால் வச்சுக்க. இல்லையா அப்பா உனக்கு வேறு பார்த்து. கை தள்ளி வச்சுக்க. கை தள்ளி வச்சுக்க. கட் பண்ணு குட்டி. பிரிச்சாச்சு பிரிச்சாச்சு. இது என்னது? இங்கு பாட்டில். இங்கு பாட்டிலா அது? ஆமா இங்கு பாட்டில் தான். என்ன கலர்னு பாரு பேட்டா. கருப்பு கலர்ல இருக்கும். கருப்பா? ஆமா எப்பவுமே இங்கு பாட்டில் கருப்பு கலரா? கருப்பு கலர் இருக்காது. இது கத்திரி கலர். குட்டி சிசர் தள்ளி வச்சுக்க. சிசர் கையில பற்றாம. இருங்க. சிசர் தள்ளி வை குட்டி ஃபர்ஸ்ட். டா. இருங்க. உடைச்சாதீங்க இங்க வாங்க. இதான் இங்க் பாட்டில். இதான் இங்க் பாட்டிலா? தெரியாத எனக்கு. இது வந்து Black கலர் இருக்கும். இது என்ன கலர்? இது என்ன கலர்னு எப்படி கண்டுபிடிக்கிறது? இது வந்து உள்ள பார்த்தாவே தெரியும் அப்படியே. இந்த கலர் வந்து இந்த கலர் வந்து இந்த கலர் மாதிரியே தெரியும். இல்ல இது என்ன கலர்னு சொல்லு ஃபர்ஸ்ட். Black கான அடையாளம் ஏதாவது இருக்கா பேட்டா உள்ள? இருக்குடா இங்க பாருங்க கருப்பு. இல்ல வெளிய என்ன லேபிள் ஒட்டி இருக்கு? என்ன கலர்ல இருக்கு? என்னன்னா yellow கலர் ரெட். சரி yellow red. இதுல என்ன போட்டுருக்குது படி? RED. ரெட். அப்ப இது என்ன கலர்? Black கலர். Black-ஆ ரெட்டா? இங்க என்ன போட்டுருந்துச்சு இப்ப படிச்சல? ரெட்னு போட்டுருந்துச்சு. அப்ப இது ரெட்டா? இதுல பார்க்கலாம் உள்ளே தெரியும். லேசா பாட்டில்ல லேசா குளிக்கு பாரு. பாட்டிலுக்கு மேல என்ன கலர் ஒட்டுதோ அதான் கலர். பாட்டில் ரெட் கலர் சேர்ந்து Black சேர்ந்திருக்கு. மொத்தமா பாக்கும்போது Black-ஆ இருக்கும் குட்டி. அதை ஷேக் பண்ணி மேல பார்த்தேனா அதுல மேல அப்படியே வடியிரும்ல கிளாஸ்ல. அது பார்த்தேனா ரெட்ல இருக்கும். அப்படியே தண்ணி குடிச்சிட்டோம். இப்போ சொல்லு குட்டி இது ரெட்டா Black-ஆ? ரெட். அப்பா சரி அந்த அண்ணனுக்கு ஒரு தேங்க்ஸ் சொல்லிடலாமா? எதுமே எனக்கு யூஸ் ஆகுது எதுவே இல்ல. உனக்கு யூஸ் ஆகுறது இல்லையா? சரி அப்பா உனக்கு வாங்கி தரேன். உனக்கு சர்ப்ரைஸ் கிஃப்ட் வாங்கிட்டு வந்து உனக்கு தரேன். ஃபீல் பண்ணாத. அப்பா ஃபீல் பண்ணாத. நிறைய வாங்கிட்டு வந்துறேன் தானே. சரி வாங்கிட்டு வரேன். அந்த அங்கிள் ஒரு செட்டு தான் கொடுத்தாங்க. அப்பா கொடுத்துட்டான் போலக்கு. நான் பால் பாயிண்ட் பெண்ணை அவனுக்கு கொடுத்துலான்னு பார்த்தேன் குட்டி. ஸ்டிக் பென்சில் அவனுக்கு கொடுத்துலான்னு தான் பார்த்தேன். பார்த்தா வாத்தியார் யூஸ் பண்ணுற பேனா வாங்கிட்டு வந்துட்டாப்புல. இதெல்லாம் வாத்தியார் யூஸ் பண்ணுறது பேட்டா. காஸ்ட்லி பேனா அது. அப்பா அத ஏற்கனவே வச்சிருக்கீங்களா? வச்சிருக்கேன். அது மேபி வேற சம்டைம்ஸ் இங்கெல்லாம் தீந்துரும் பேட்டா. அப்பா கரெக்ஷன் பண்ணிக்கிருப்பேன். இங்கு தீந்துருமா பசங்கிட்ட ரெட் லிட்லாம் வாங்குவேன் டெம்பரவரியாக. வாங்கிட்டு அடுத்த நாள் கொடுத்துருவேன். அதனால வாங்கினாரா இல்லை என்னன்னு தெரில. பார்க்கலாம். எனிவே வியாஸ் வெரி வெரி தேங்க்யூப்பா ஃபார் யுவர் லவ் அண்ட் அஃபெக்ஷன். காட் பிளஸ் யூ மை டியர் ஸ்டூடெண்ட். பேட்டா அந்த அண்ணனுக்கு ஒரு தேங்க்ஸ் சொல்லிடுறேன். ஃபீல் பண்ணுறியா? சரி குட்டி உனக்கு அப்பா வாங்கி தரேன். நம்ம போகிறோம் கிஃப்ட் வாங்குகிறோம். இன்னைக்கு நம்ம சேனல் போகிறோம். உனக்கு ஐஸ்கிரீம் வாங்குகிறோம். ஐயோ ரொம்ப நல்லா ஆகிட்டா. அவங்க கிஃப்ட் இல்லைன்னு